ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மா ஸ்டோரிஸ். எப்படி ஷோர் உங்களுக்கு பிடிக்கும். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டுடே ஸ்டோரி இஸ் சுத்தம் சுகம் தரும். ஒரு ஊரில் முத்து மற்றும் ஆனந்த் அப்படின்னு இரு விவசாயிகள் வாழ்ந்து வந்தாங்க. இவர்கள் இருவருமே விடியற் காலையில் வயற்காட்டிற்கு சென்று வேலை பார்த்துட்டு அந்தி பொழுதில் வீட்டுக்கு வருவாங்க. ஆனந்தோட வீடு மிக சிறியது. பொருட்கள்லாம் வைத்தது போக மீதம் இருக்கும் இடத்துல தான் விருந்தினர்களை உபசரிக்கிறதாகட்டும், இல்லை அவங்க உறங்கிறதாகட்டும். அவருக்கு ஒரு மனைவி, 2 குழந்தைகள், கயல்வழி மற்றும் சுந்தரம் சொல்லிட்டு 2 குழந்தைகள். அந்த குழந்தைகள் விளையாடுறதாகட்டும், அது மட்டும் இல்லாமல் அவங்க தூய்மை மேலே அவ்வளோவா நாட்டம் கொள்ளாதவர்கள். காரணமாக எலி, பல்லி, கற்பாம்பூச்சி, 8 கால் பூச்சின்னு அந்த வீடே ஒரு குட்டி சரணாலயம் மாதிரி விளங்குனுச்சு. ஆனந்தோட மனைவி ஆனந்தவள்ளிக்கும் வீட்டையும் காட்டையும் பார்க்குறதுனால அவங்களும் அவ்வளோ சுத்தத்தை பேண மாட்டாங்க. ஆனந்தோட வீடு மாதிரி தான் முத்துவோட வீடு மிகச்சிறியது. ஆனால் முத்துவோட மனைவி சாந்தி தூய்மையை பேணக்கூடியவள். அதனால் ரொம்ப தூய்மையாக அவங்க வீட்டை வச்சுருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட மாட்டுத்தொழுவும் சாம்பிராணியால் மணக்குமா. ஒரு நாள் ஆனந்த் வேலைக்கு கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப டயர்டாக இருக்காங்க. முத்து ஆனந்த்கிட்ட போய் கேட்குறாங்க, ஏன் பார்க்குறதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்க அப்படின்னு. உடனே ஆனந்த் சொல்கிறாரு, நேற்று என் பிள்ளைக்கு காய்ச்சல், அது எனக்கும் ஒட்டிக்கிச்சு, சம்பாதிக்கிறதுலாம் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவுக்கே போகுது அப்படின்னு ஆனந்த் முத்துட்ட புலம்புறான். உடனே முத்து சொல்கிறாரு, நம்ம வசிக்கிற வீடும் நம்ம உயிர் வசிக்கிற கூடும் தூய்மையாக இருக்கணும். அதனால் நீ ஃபஸ்ட்டு உன் உடம்பை பாரு, அதன் பிறகு உன் வீட்டை சுத்தப்படுத்து. அதன் பிறகு ஏதாவது உனக்கு துன்பம் வந்துச்சுன்னா என்னை கேளு அப்படின்னு சொல்கிறார். உடனே ஆனந்தும், ஆமாப்பா, நானும் வேலைன்னு சொல்லிட்டு தூய்மை மேலே அவ்வளோவா கேர் பண்ணிக்கிறது கிடையாது. ஸோ இனிமேல் நானும் சுத்தமாக இருக்க போகிறேன். உடனே முத்து அப்படி போடு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ ஃபைனலி த மாரல் ஆஃப் த ஸ்டோரி இஸ் சுத்தம் சுகம் தரும், நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். தேங்க்யூ.